ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். மணக்க ஒரு டீ சாப்பிட்லாமா? வாங்க டீ போடலாம். 2 ஏலக்காய், 3 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 மிளகு எல்லாம் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி கொஞ்சம் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். 1 கப் வாட்டர், தட்டி வச்ச மசாலா போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. டீத்தூள் 1 ஸ்பூன், நல்லா கொதி வரட்டும். பால் 1 கப் எடுத்துக்கலாம். பால் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்க விடுங்க. டீ கொதிக்க கொதிக்க நல்லா வாசனையாக இருக்கும். சர்க்கரை தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. மசாலா டீ ரெடி. ரொம்ப டேஸ்டான அருமையான மசாலா டீ ரெடி. வாங்க டீ சாப்பிட்லாம்.